Assalamu alaikum and welcome back to my pets YouTube channel. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட் தான். இதில் 2 ஃபிஞ்சஸ் இருக்குது. ஆல்ரெடி ஒரு சிக்கு பொறிச்சு வெளியே வந்து அது வந்து பள்ளி அடிச்சிடுச்சு. இப்போ வந்து அடுத்து முட்டை போட்டிருக்காப்புல. 2வது முட்டை போட்டு அதையும் பள்ளி சாப்பிட்டு இப்போ 3வது டைம், ஆக்சுவலாக பார்த்தா 4வது டைம் எக்கு ஹேட்ச் ஆகி இது 3வது டைம் எக்கு போட்டிருக்கு. இப்போ பேரண்ட்ஸ் உள்ளே இருக்குது. இதுதான் ஃபீமேல். இப்போ வெளியே வந்துட்டாப்புல. நீங்கள் தண்ணி எல்லாம் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ தான் வெளியே வந்துருக்காப்புல. சொல்லி வாங்க. அடுத்து இந்த கேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2மே பறந்துருச்சு. ஆணும் பெண்ணும் பறந்துருச்சு. அதனால் இப்போ இது வந்து பழைய இடுகாடு மாதிரி கிடக்கு. இதை கரெக்ட் பண்ணணும். சைடிலோட அட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வலை அடிக்கணும் மொத்தமாக. அடுத்து இந்த பேரவை தான். இந்த பேர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் எக் வச்சாப்புல, எதுவுமே ஹேட்ச் ஆகலை. செகண்ட் டைம் எக் வச்சுருக்காப்புல. நான் முடிஞ்ச அளவு காட்டுறேன், தெரியுதான்னு பாருங்கள். மறைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேர் தான். இந்த பேர் எக்கு போட்டுக்கிட்டே இருக்குது. இப்போவும் எக்கு போட்டிருக்கு. அதுவும் 5-6வது தடவை எக்கு போடுது. ஒன்று கூட ஹேட்ச் ஆகலை. இந்த பேரை நான் மாற்றலான் இருக்கேன். சேல் பண்ணிவிட்டு இந்த கேட்சில் ஒரு 3 ஃபிஞ்சு ஜோடி உள்ளான்னு பார்க்குறேன். பார்க்கலாம். அவ்வளோதான். அந்த பேரை விற்க தான் சேல் பண்ணிவிட்டு வேறு ஃபிஞ்சஸ் இதில் ஃபுல்லாக ஃபிஞ்சஸ் ஏற்றலான்ட்டு பார்க்குறேன். அடுத்த அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. பார்த்துக்கோங்க. இந்த பிளாக்கில் இந்த மாமாஸ் கால் ரிங்கு போட்ட வந்து ஃபீமேல். இப்போ 2 மேலுக்கு ஒரு ஃபீமேல் வாங்கி போட்டிருக்கேன். இன்ஷால்லா இந்த 2ல் எதோட ஜோடி சேருதோ ஒரு மேலே தனியாக பிரிச்சுட்டு அதுக்கு ஒரு ஃபீமேல் வாங்கி போடணும். அது வந்து அந்த கருப்போடு தான் ஜோடி சேர்ந்துருக்கு. 2 மாஸ்க்காக தான் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. பார்க்கலாம். நல்ல பேர் தான். அது கொஞ்சம் வாய் கொஞ்சம் வளர்ந்துருக்கு, கீழ்த்தாடை. அதை கொஞ்சம் கட் பண்ணணும். இன்ஷால்லா முடிஞ்சால் அதை கட் பண்ணுற வீடியோவும் போடுறேன். அப்புறம் இது மட்டும் தனியாக இருப்பாப்புல அநேகமாக. இதுக்கு ஒரு ஃபீமேல் வாங்கி போட்டு ரெடி பண்ணணும். இதையும் ரெடி பண்ணணும். இன்ஷால்லா பார்ப்போம். நல்ல ஜோடி சேர்ந்துருச்சுன்னா அது 2ம் எக்கு போட விட்டுட்டு இதை தனியாக ஃப்ரீ பண்ணணும். நெக்ஸ்ட் மெட்டீரியல் போட்டு பார்க்கணும். இதோட ஜோடி சேர்ந்து நெக்ஸ்ட்டு போடு அடுக்குதுன்ட்டு பார்த்துட்டு இந்த மேல் தனியாக இருந்துச்சு, அந்த மேலே தனியாக போட்டு இந்த மேலே தனியாக போட்டு வேறு ஏதாச்சும் ஃபீமேல் போடணும் இதுக்கு. சரி பார்க்கலாம். இதுதான் அப்டேட்டு. இது வாங்கி ஒரு 2 வீக்ஸ் இருக்கும், 1 வீக்ஸ் இருக்கும். என்னால் கண்டுபிடிக்க முடியல. சரி கண்டுபிடிச்சிட்டு நெக்ஸ்ட் மெட்டீரியல் போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்துட்டு இதோட ஜோடி சேர்ந்துன்னு பார்த்துட்டு சேர்க்கணும். ஓகே, தேங்க்யூ guys. Thank you for watching. Subscribe my channel. Thank you. Assalamu alaikum.